சிம்பிளான மெத்தட்ல நான் பண்ண போறோம். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன: மைதா மாவு, கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் ஆயில், கொஞ்சம் வர மாவு, கொஞ்சம் வார்ம் வாட்டர். இப்போ 2 கிளாஸ் மைதா எடுத்துக்கணும். கொஞ்சம் சால்ட் போடுறேன். எல்லாரும் வார்ம் பண்ணிட்டு ஈஸ்ட் போட்டு ஆட் பண்ணி கொஞ்சம் சுகர் போடுவாங்க, அதையும் ஆட் பண்ணிப்பாங்க. கரைச்சிட்டு அதுலேயே பால் ஊற்றிப்பாங்க, இல்லை தயிர் ஊற்றிப்பாங்க. ஒவ்வொருத்தர் அதில் முட்டையும் சேர்த்துப்பாங்க. இதெல்லாம் கலந்து இந்த மைதாவில் ஊற்றுவாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ண போகிறது இல்லை. வெறும் வார்ம் வாட்டர் மட்டும்தான் அதில் ஊற்ற போகிறோம். உப்பு ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கோம். சோடா மாவோ எதுவும் நம்ம போடணும். வெறும் வார்ம் வாட்டர் மட்டுமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதுதான் வார்ம் வாட்டர். இப்போ இந்த மாவில் நான் அதை ஊற்றி கிளற போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி பார்த்துக்கோங்க. இது நல்லா ஹோட்டலை விட சாஃப்டா கிடைக்கும். உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஈஸியான மெத்தோடு போகும். இப்ப ஆயில் ஊத்துறேன் கொஞ்சம். பெனையும் போதே உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் தெரியும். கொஞ்சம் ஆயில் மேலே தடவிட்டு தொடும்போதே உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருக்கும். இது அப்படியே ஒரு 30 மினிட்ஸ் அல்லது ஒரு 20 மினிட்ஸ் கூட போகும். இது அப்படியே ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சிருங்க. இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் வர மாவு தொட்டுக்கோங்க. நம்ம எப்படி சப்பாத்தி தேய்க்கிறோமோ அதே மாதிரி தேய்ங்க. இப்ப இந்த மிடில்ல கட் பண்ணுங்க. பாத்தீங்களா, அழகா உங்களுக்கு நான் ஷேப் வந்துருச்சு. இதை டவால போட்டு எடுக்க வேண்டியதுதான். டவால வந்து போட்டுடலாம். லேசா வெந்தோடனே திருப்பி போடுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், பார்க்கும்போதே இது ரொம்ப சாஃப்டா இருக்கு. இப்ப கொஞ்சம் அதுல பட்டர் விடுறேன். இப்ப இதுல கொஞ்சம் நம்ம பட்டர் தடவிக்கணும். பாருங்க, பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு. எல்லாரும் இதை என்ஜாய் பண்ணுங்க.